හායි යාළුවනේ අදත් ඕගොල්ලන්ට ෆ්ලයිට් අප්ඩේට් ගැන පොඩි මේක පැහැදිලි කිරීමක් තමයි අද අරන් ඇවිල්ලා ඉන්නේ. මේක ඇවිල්ලා ජෙසිරා එයාර්වේස් එකෙන් ඕගොල්ලන්ට ෆ්ලයිට් ගැන ඒ කියන්නේ ඕගොල්ලන්ට 28 වෙනිදා ඉඳලා අද වෙනතුරු ෆ්ලයිට් කැන්සල් වෙච්ච හැම ෆ්ලයිට් එකකටම අනිවාර්යයෙන්ම රීෆන්ඩ් ගන්න ඕන කියලා නිවේදනයක් ගෙනලා තියෙනවා. ඒ රීෆන්ඩ් එක ලබා ගැනීම සඳහා ඕගොල්ලෝ දාපු ට්‍රැවල්ස් එක ඕගොල්ලෝ කන්ටැක්ට් කරගන්න. ඒ කන්ටැක්ට් කරලා ඕගොල්ලන්ගේ රීෆන්ඩ් එක ලබා ගන්න පුළුවන්. ඒක ඇවිල්ලා දවස් 40යි දවස් 40ක් ඇතුළත එන ඕගොල්ලන්ගේ සල්ලි ඕගොල්ලන්ට චුට්ටක් ඉවසන්න වෙනවා ඒ සල්ලි එනතුරු. එහෙම තව කට්ටියට මේක දැනගන්න අපේ මේක channel එක ඔයා share කරගන්න. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் ஒரு ஜெசீராவோட ஒரு இன்னும் ஒரு அப்டேட் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். என்னவென்னு சொன்னால் 28ஆம் தேதியிலிருந்து இன்று வரைக்கும் உள்ள ஃப்ளைட் கேன்சல் ஆன எல்லா ஃப்ளைட்டுக்கும் கட்டாயமாக நீங்கள் ரீஃபண்ட் எடுக்க வேண்டிய நிலை ஜெசீரா ஏர்வேஸ் உங்களுக்கு அறிவிச்சிருக்குது. நீங்கள் போட்ட ட்ராவல்ஸை கண்டக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய ரீஃபண்ட் அமௌண்ட்டுகளை பெற்றுக்கோங்க. இது வந்து 40 நாளைக்கு உள்ளதான் இந்த ரீஃபண்ட் உங்களுக்கு கேஷ் கிடைக்கும். அதுவரையில் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். மேலும் விவரத்தை அறிஞ்சு கொள்ள எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கும் அறிய எங்களோட சேனல் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.